தம்பி அங்க பாரு கொப்பல் சிங்குது. இதுல பைக்கே போகாது. அவன் நடந்து போயிடுறாங்க, பைக் போகாத. ஐயோ பாவம் டாடி. பெருமாள் டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் பாருங்க மேம். ட்ரைனேஜ் வச்சு அடிச்சிருக்கு. ஐயோ பாவம்டா பாய் பண்ண. பக்கெட்ல எடுத்து சீக்கிரமா சிரிக்கிறான் மேம். இப்போ நீ சிரிச்சு அவரு பின்னாடி சொல்லி இவன் மாதிரி ஸ்டாப் ஃபில்டர் பண்ணி எடுத்துருங்க. தம்பி அங்க பாரு கொப்பல் சிங்குது. இதுல பைக்கே போகாது. அவன் நடந்து போயிடுறாங்க, பைக் போகாது.